அன்புள்ள இயேசு அப்பா, பிலிப்பைன்ஸில் ஏற்பட்டுள்ள இந்த மாபெரும் நிலநடுக்கத்தால் துயரப்படும் ஒவ்வொரு உயிரையும் உம் கைகளில் ஒப்படைக்கிறோம். இந்த நேரத்தில் அவர்கள் அடைந்துள்ள பேரதிர்ச்சியிலிருந்து அவர்களை விடுவித்து உம் திருக்கரங்களால் ஆசீர்வதித்து ஆறுதல் கொடுங்கள். காயமடைந்தவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் விரைவாக சென்றடையவும் அவர்கள் விரைவில் குணமடையவும் அருள் புரியுங்கள். தங்கள் உற்றார் உறவினர்களை இழந்தவர்களின் துயரத்தில் நீ பங்கு கொண்டு அவர்களுக்கு தேவையான பலத்தையும் நம்பிக்கையையும் கொடுங்கள். அனைத்து நிவாரணப் பணிகளும் எந்தவித தடங்களும் இன்று சிறப்பாக நடைபெற உதவிடுங்கள். இயற்கையின் சீற்றத்திலிருந்து மக்களை பாதுகாத்து மீண்டும் அவர்கள் தங்கள் வாழ்வை அமைத்துக் கொள்ள அருள் புரியுங்கள். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.